ஹாய், வெல்கம் டு அம்தான் வியூஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்டா, எல்ஜி வாஷிங் மிஷினோட ட்ரம் ஃபில்ட்ரு வந்து க்ளீன் பண்ண போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதை ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணி இந்த சைடில் இந்த மாதிரி இருக்கும், டபுள் சைடு லாக் இருக்கும். அந்த லாக்கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும் உங்களுக்கு. இதை தான் க்ளீன் பண்ண போகிறோம். இங்கே உள்ளே வந்து டெஸ்ட்டு வந்து ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்க. இதை க்ளீன் பண்ணுவாங்க. இதை வந்து எடுத்துருவோம். இந்த டெஸ்ட் வந்து வேறு எதுவும் இல்லை, டேங்கில் உள்ள அழுக்கு துணியில் உள்ளதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி இது வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கும். இது வந்து 2 monthsக்கு இல்லை 1 monthக்கு ஒன்ஸ் க்ளீன் பண்ணி போடணும். இது நம்ம எப்போதும் இல்லை, ஈஸியான வேலை தான், ரொம்ப நேரம்லாம் ஜஸ்ட்டு ஒரு 5 minutesல க்ளீன் பண்ணிடலாம். இப்போ வந்து என்ன பண்ணால் இந்த ஃபில்டரை கூட தனியாக எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணலாம் ரெண்டையும். நல்லா சுத்தமாக ப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி சோப்பு போட்டு ரெண்டையும் க்ளீன் பண்ணணும். இது செப்பரேட்டாக வந்துடும், அதே மாதிரி இதுவும் செப்பரேட்டாக வந்துடும். எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணதான் அந்த ஃபில்டரில் உள்ள அழுக்கெல்லாம் அழகாக எடுத்துடலாம். இது ரெண்டையும் கழட்டி க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் கழட்டி க்ளீன் பண்ணணும். இதே மாதிரியே கரெக்டாக வச்சு அமுக்கி விட்டிங்கன்னா உட்காந்துடும். லாக் ஆகிடுச்சு ரெண்டும். இது பாருங்கள், அதுதான் லாக் ஆகிடுச்சு. இப்போ வந்து அதை க்ளீன் பண்ண போகிறோம். ட்ரம்முக்கு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்து இது சைட்லாம் துடைச்சிருங்க. லைட்டாக தண்ணியை தொட்டு துடைச்சிட்டு தான் நமக்கு வந்து அழுக்கு வராது, இருக்காது. அவ்வளோதான், க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம்னா அசம்பிள் பண்ணணும். இன்னும் இந்த லாக்கு 2 லாக்கையும் இப்படி அமுக்கிக்கிட்டு அவ்வளோதான், சவுண்டு ஒன்று வந்துடும். முடிஞ்சிருச்சு, லாக் ஆகிடுச்சு நல்லா. ஓகே, ட்ரம் ஃபில்ட்ரு வந்து க்ளீன் பண்ணியாச்சு. எப்படி க்ளீன் பண்ணியிருப்பீங்கன்னு பார்த்துருக்கீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.